Friends, in this video we are going to see about homophones starting with G. G-A-M-B-L-E, gamble, to play games for chance of money. பண வாய்ப்புக்காக விளையாட வேண்டும். Risky undertaking, ஆபத்தான முயற்சி. He has gambled away most of his fortune. அவர் தனது செல்வத்தின் பெரும் பகுதியை சூதாடினார். Gambol, to frolic, உல்லாசமாக. Quick, விரைவான, விரைந்த, வேகமாக நிகழ்கிற. Playful, விளையாட்டுத்தனமான, வேடிக்கையான, விளையாட்டுத்தனம் உள்ள. It was interesting to watch the gambolling lamps in the meadows. புல்வெளிகளில் சூதாட்ட விளக்குகளை பார்ப்பது சுவாரஸ்யமாக இருந்தது. G-A-M-B-L-E, gamble, G-A-M-B-O-L, gambol. G-A-R-G-L-E, gargle, to wash the throat with liquid, which was kept moving by the breath. மூச்சில் அசைந்து கொண்டே இருந்த திரவத்தால் தொண்டையை கழுவ வேண்டும். The doctor told him to gargle his throat with salt water. டாக்டர் அவனுடைய தொண்டையை உப்பு நீரால் கொப்பளிக்கச் சொன்னார். A bubbling noise, ஒரு குமிழ் சத்தம். To ripple, சிற்றலை. The baby was gurgling happily. குழந்தை மகிழ்ச்சியுடன் சினுங்கியது. Gate, opening in a wall of a city. ஒரு நகரத்தின் சுவரில் திறப்பு. Hedge, புதர்வெளி, புதர்கள். Fence or other enclosure which can be closed by means of a barrier. வேலி அல்லது தடையின் மூலம் மூடக்கூடிய மற்ற அடைப்பு. We opened the garden gate and went up to the terrace of the house. garden gate-ஐ திறந்து வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றோம். G-A-I-T, gate, manner of walking, progressing. நடைமுறை முன்னேற்றம். The project went forward at a steady gait. திட்டம் அவரது நிலையான நடையில் முன்னேறியது. Genius, very high power, மிக அதிக சக்தி. Uncommon intellectual power, அசாதாரண அறிவுசார் சக்தி. Mental endowment, மனதானம். Creative or inventive capacity, படைப்பு அல்லது கண்டுபிடிக்கப்பட்ட திறன். The new professor of mathematics has been described as a genius. புனித கணித பேராசிரியர் ஒரு மேதை என்று வர்ணிக்கப்படுகிறார். Genus, G-E-N-U-S, genus, race, ஓட்டப்பந்தயம். Tribe, பழங்குடி, குலம், ஜாதி. Kind, கருணை, வகை, அன்பான ஜாதி. Class, வர்க்கம், வகை, வகு, மாணவர் வகுப்பு. Sort, வகைப்படுத்து, விதம். An order, ஒரு கட்டளை. Division of animals or plants within a family. அதாவது டிவிஷன் ஆஃப் அனிமல்ஸ் ஆர் பிளான்ஸ் வித்தின் எ ஃபேமிலினா ஒரு குடும்பத்தில் விலங்குகள் அல்லது தாவரங்களின் பிரிவு. ஜென்டில், மைல்டு, லேசான, சாந்தமான, கடுமை இராத. குவைட், அமைதியான. பொலைட், கண்ணியமான, நாகரிகமான. கர்டியஸ், மரியாதையான, உபசரிக்கிற. நோபல், உன்னத, உயர்ந்த, உயர்குடி பிறந்த. த பீஸ்ஃபுல் சன்செட் ஜென்டில் ஹர் ட்ரெட்ஃபுல் மூட். அமைதியான சூரிய அஸ்தமனம் அவளுடைய பயங்கரமான மனநிலையை மென்மையாக்கியது. ஜென்டீல், எலிகண்ட், யூசுவலி ஐரானிக்கல், நேர்த்தியான, அழகுடைய. பொலைட் அண்ட் வெல்பெர்ட், கண்ணியமான மற்றும் நன்கு வளர்க்கப்பட்ட. ஸ்டைலிஷ், ஸ்டைலான, பகட்டான, ஆடம்பரம் உள்ள. ரிஃபைன்ட், சுத்திகரிக்கப்பட்ட, நாகரிகமான, சீரிய. சூட்டபிள் ஃபார் த அப்பர் கிளாஸ் ஆஃப் சொசைட்டி, சமூகத்தின் உயர் வகுப்பினருக்கு ஏற்றது. They are living in a genteel poverty. அவர்கள் வறுமையில் வாடுகிறார்கள். G-O-D, God, a superhuman, அமானுஷ்ய சக்திகள் கொண்டதாக வணக்கப்படும். A superhuman being worshipped as having supernatural powers. அமானுஷ்ய சக்திகள் கொண்டதாக வணங்கப்படும் ஒரு சூப்பர் மனிதர். An idol, ஒரு சிலை. Divinity, தெய்வீகம், தெய்வீகத்தன்மை, தெய்வம், கடவுள். G-O-U-R-D, gourd. G-O-U-R-D, gourd, a climbing plant with a large fleshy fruit. பெரிய சதைப்பற்றுள்ள பழங்கள் கொண்ட ஒரு ஏறும் செடி. G-R-A-T, grate, to rub or scrape into small bits with a rough surface. கரடு முரடான மேற்பரப்புடன் சிறிய துண்டுகளாக தேய்க்க அல்லது ஸ்க்ரப் செய்ய. Irritate, எரிச்சல், சினமூட்டு, கோபமூட்டு. The gate grates on his hinges. வாயில் அதன் சீல்களில் தட்டுகிறது. G-R-E-A-T, great, வலிமை மிக்க. mighty, வல்லமை மிக்க. admirable, பலம் பொருந்திய. eminent, he is a great friend of mine. அவர் என்னுடைய சிறந்த நண்பர்.
admirable போற்றத்தக்க வியக்கத்தக்க, eminent புகழ்பெற்ற மேம்பட்ட. GRA is a tea grace to feed on grass, புல் உண்ண வேண்டும். touch or scrap lightly while pausing, கடந்து செல்லும் போது லேசாக தொடவும் அல்லது ஸ்க்ரப் செய்யவும். The herd was grazing by the fields, மந்தை வயல்களில் மேய்ந்து கொண்டிருந்தது. GRAC grace, charm வசீகரம் மயக்குமாற்றல், goodwill நல்லெண்ணம் நல்மதிப்பு, divine favor தெய்வீக தயவு, to honor கௌரவிக்க. The occasion was graced by the presence of the king, அரசர் முன்னிலையில் விழா சிறப்பாக நடைபெற்றது. GRON groan, to make a low deep sound of grief or pain, துக்கம் அல்லது வலியில் குறைந்த ஆழமான ஒலியை உருவாக்க. The sick man lay groaning with no one to help him, நோயுற்றவர் உதவிக்கு யாரும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தார். GROWN grown, the past participle of grow வளர்ச்சியில் கடந்த பங்கு, advance in growth வளர்ச்சியின் முன்னேற்றம். The tree has grown tall, மரம் உயரமாக வளர்ந்துள்ளது. He has grown in stature but not in wisdom, அவர் உயரத்தில் வளர்ந்தார் ஆனால் ஞானத்தில் இல்லை. Guilt crime குற்றம் பாவம். He admitted his guilt, அவர் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். The guilt of the accused man was in doubt, குற்றம் சாட்டப்பட்டவரின் குற்றம் முடிவுக்கு வந்தது. GILT guilt, a thin layer of gold used as a decoration. Gilt GILT guilt, அலங்காரமாக பயன்படுத்தப்படும் தங்கத்தின் மெல்லிய அடுக்கு. Take the guilt of the gingerbread, gingerbreadin குற்றத்தை அகற்று. So with this, the homophones starting with G ends. We can meet in the next video. Till then, keep watching Leela Kids channel and please subscribe Leela Kids channel. We can meet in the next video. Thank you. Bye bye.